என்ன இருந்துச்சு அங்க? தெரியல ப்ரோ, அது என்ன அனிமல் தெரியல. ஃபுல் டார்க் ஃபாரஸ்ட். போறதுக்கு வழியே இல்லை. நான் வாட்டர்ல தான் வாக் பண்ணி போயிட்டு இருந்தேன். சடனா அந்த சவுண்ட் ரைட் சைடுல இருந்து வந்துச்சு. ஓகே. வேற ஆப்ஷன் இல்லை. நான் அப்படியே வாட்டர்ல ரன் பண்றேன். போறீங்க பாங்க, இவ்வளவு வாட்டர் இருந்துச்சு. நான் அப்படியே ரன் பண்றேன் வாட்டர்ல. என்ன மாதிரி சவுண்ட் இருந்துச்சு? That loud? Oh my god. I think it's a bird, bro. நான் இங்க ஒரு பேர்ட் பார்த்தேன் கண்டினியூஸா. மேபி அந்த பேர்ட் இருக்கும். ரொம்ப லவுடா இருந்துச்சு ப்ரோ. ஒரு டிஃபரண்ட் டைப் விசில்ல இருந்து சவுண்ட் எப்படி வரும்? ஆமா, அந்த மாதிரி இருந்துச்சு.